இந்த மேட்ச் இப்போ முடியாது போல. ஆ சீக்கிரம் முடிச்சு விடுங்கண்ண. மணி வர நாலரை ஆச்சு போல. எப்படா சொல்கிற? அங்கே பாரு, உங்கள் அண்ணன் செடிக்கு தண்ணி ஊற்ற வந்துட்டு இருக்காரு. ஆமாண்டா, வேறு வேலை இல்லைடா அவருக்கு. கட்டு போட்டுக்கலாமா? எதையாச்சும் போடுறா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. ப்ரெஷர் மாத்திரை மட்டும் போடலை. மாத்திரை போடாமல் தண்ணி ஊற்ற யாருண்ணா உங்களை வர சொன்னேன்? நான் சொல்கிறத எங்கண்ணா நீங்கள் கேட்குறீங்க? அட போங்கண்ணா, வாங்கண்ணா, போன வாங்கண்ணா, போங்க. என்னடா இது? என்னடா உங்கள் அண்ணன் காணும்? எங்கடா இன்னும் வரலையா அவரு? சரி வா, போய் பார்ப்போம். போயிட்டு இருங்கடா, வரும். ஐயோ அண்ணா, அண்ணா கொஞ்சம் நெல்லுங்கண்ணா. உடம்பு சரியில்லைனு சொன்னீங்க, ஒரு நாள் தண்ணி ஊற்றலன்னா நான் செத்தானா போயிட்டு? செத்து தான் போச்சு. இங்கே இருக்கிற ஒவ்வொன்றும் என்னுடைய தத்து பிள்ளைங்க. நாலு நாளாக நான் ஊரில் இல்லை, என் பிள்ளைங்கள்லாம் வாடி கிடக்கு. யார் தண்ணி ஊற்றுவா? நான் தான் ஊற்றணும். உன் பிறந்தவங்க கூட நாலு முறை வச்சுருக்கேன், அதையும் நான் தான் வளர்க்குறேன். டே செல்வா, விவேக் சார் நினைவாக அந்த போஸ்ட் மரத்துக்கிட்ட ஒரு மரம் நட்டு ஃபேஸ்புக்கிலலாம் போட்டிருந்தியே, அதுக்கு எத்தனை லைக் வந்துச்சு? நூறு லைக் வந்துச்சுண்ணே. பத்திரமா வச்சுக்க தம்பி. என்னண்ணா இங்கே வா, சொல்லுங்கண்ணா. வாப்பா, இங்கே இருக்கிற மரங்கள் மட்டும் தத்துப்புள்ள இல்லைப்பா, நீ என் தத்துப்புள்ள தான். என்னப்பா பார்க்குற? இத்தனை வருஷமாக சொல்லாமல் இப்போ சொல்ல நினைக்கிறியா? நீ அந்த மரத்தை அனாதையை விட்டது மாதிரி உங்கள் அப்பா அம்மா உன்னை அனாதையை விட்டுட்டு போயிட்டாங்க. உன்னை நான் தான் தூக்கி வளர்த்தேன். நான் உன்னை தூக்கி நான் வளர்த்துட்டேன், ஆனால் நீ விட்ட மரம் அங்கே அனாதையை கிடக்கு. முகநூலில் காட்டும் முகமெல்லாம் உண்மை என்று ஊருக்கு உணர்த்திட, ஒரு நாளிலே என்னை வளர்த்து விட்டதாய் பிதற்றி திரிபவனே, பெண்ணின் பிரசவ வலி அறியாத உன் மூளைக்கு எங்கள் வழி எப்படி விளங்கும்? மண்ணை பிளந்து வான் நோக்கி விருந்தெழும் எங்கள் பாதையில் கருகி விழும் சந்தர்ப்பங்களுக்கும் நிறையவே இடம் உண்டு. விதைக்கும் விந்துக்கும் வித்தியாசம் ஏதும் இல்லை, இருந்தும் நீருக்கும் வேருக்கும் நேர்த்தி கடன் கேட்கவில்லை. இது நம் உலகம், நாம் தான் இதன் காவலர்கள். புரிந்து கொள் மனிதா, நான் மட்டுமல்ல நீயும் கூட இயற்கையின் தத்துப்பிள்ளைத்தான்.